பாப்சிக்கிள்ஸை ஹெல்த்தியா பண்றதுக்கே உனக்கு 6 rupeesல இருந்து 10 rupees வரைக்கும் தான் ஆகும். அதே நீ 30 rupeesல இருந்து 50 rupees வரைக்கும் கூட சேல் பண்ணலாம். அது எப்படின்னு சொல்றேன், இந்த வீடியோ மிஸ் ஆகாம இருக்க சேவ் பண்ணி. குச்சி ஐஸ அன்ஹெல்த்தியாவும் ஹைஜீன் இல்லாம பண்றதாலதான் மோஸ்ட் ஆஃப் த பீப்புள் வாங்க மாட்டேங்கிறாங்க. அதால வெறும் ஃப்ரூட்டை கிரைண்ட் பண்ணி பாப்சிக்கல் பண்ணி சேல் பண்ணலாம். அதுக்கு உனக்கு ஐஸ்கிரீம் கார்ட் வேணும். அது 45,000 இந்தியா மட்டும் கிடைக்குது. இல்லைன்னா உன்னோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நல்லா ரிசர்ச் பண்ணி வாங்கிக்க. அப்புறம் உனக்கு ஐஸ்கிரீம் மோல்ட் தேவைப்படும். ஏதாச்சும் ஒரு ஃப்ரூட்டை கிரைண்ட் பண்ணி ஐஸ்கிரீம் மோல்ட்ல ஊத்தி ஃப்ரீஸ் பண்ணா பாப்சிக்கல் ரெடி. நீ டிஃப்ரெண்ட் ஃப்ரூட்டை கம்பைன் பண்ணி கூட நீ பாப்சிக்கல் ரெடி பண்ணலாம். அது மட்டும் இல்லாம திராமிசு, குக்கீஸ் அண்ட் கிரீம்ஸ், ப்ரௌனி இந்த மாதிரிலாம் டிஃப்ரெண்டா சேல் பண்ணா உன்னால ஈஸியாவே கஸ்டமர்ஸை கிராப் பண்ண முடியும். ஆமா, ஆனா உன்னோட ப்ராடக்ட் பிரைஸ் 30 rupees 50 rupees குள்ள இருக்கிற மாதிரி பாத்துக்கோ. இந்த பிசினஸ்ல ரெண்டு முக்கியமான விஷயம் தேவைப்படும். ஒன்னு குட் குவாலிட்டி இன் அஃபோர்டபிள் பிரைஸ், இன்னொன்னு டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் நல்ல டேஸ்ட்ல. இந்த ரெண்டு விஷயத்தையும் கரெக்டா பண்ணி நல்ல லொகேஷன்ல ஸ்டார்ட் பண்ணா இந்த பிசினஸ்ல நல்லாவே ஏர்ன் பண்ண முடியும்.